இந்த மாதிரி தர வாய்ப்பு யாரும் இல்லை. நான் நான் கடை வச்சுருக்கேன். எக்ஸாட்டிக் பேர்ட்ஸ் சேல் பண்ணுறேன். பேரட்டு, மெக்காவு, காக்கட்டோ, அது மாதிரி இன்னும் இது வந்து 50 rupees தரேன். சேஃப் டைம்டு நல்ல சேம்டு நல்ல டாக்கிங் செம்ம டாக்கிங்கில் இருக்குது. ஜஸ்ட் 50 rupees அது மாதிரி தரணும். இந்த மாதிரி தர வாய்ப்பு யாரும் இல்லை. இன்னொன்று செமி டைம் அது வந்து உங்களுக்கு 30 rupees தராங்க. செமி டைம் 30 rupees அதாவது 30 rupees தான் 30,000 அண்ட் இது வந்து 50,000 இருக்குது. நான் ஜல்லியாண்டை இப்போ அதாவது பிள்ளைங்க நினச்சது வரலாம். வீட்டில் பிள்ளைங்க ரொம்ப ரொம்ப சேஃப்டி ப்ளஸ் என்ஜாய்மெண்ட்டாக இருக்கும். நல்ல ரீசனபிள் ப்ரைஸிங் தர முடியும். கான்டாக்ட் நம்பர் வந்து 9841557386. நல்ல விஷயம் அதாவது நல்ல பேசிட்டே இருப்பாங்க.